வணக்கம். இது உனக்கு என்ன டவுட் யூடியூப் சேனல். இந்த சேனலில் லாஸ்ட்டு போட்ட வீடியோவில் ஒரு வீட்டுக்கு வாஸ்துங்கிறது எவ்வளோ அவசியங்கிறத பற்றி போஸ்ட் பண்ணியிருந்தான். ஸோ அதை பார்க்காதவங்க மறந்துடாமல் திரும்ப பார்த்துருங்க. பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், அதாவது ஒரு வீடு கட்ட தேவைப்படுற முக்கியமான ஆளுங்கள்லேருந்து கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் அவங்களோட வேலை மற்றும் அவங்கள எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆர்கிடெக்ட், இவர் நம்ம வீட்டுக்கு அழகையும் வடிவமைப்பையும் கொடுக்குறவர். நம்மளோட ரிக்யூர்மெண்ட், எத்தனை பாத்ரூம் வேணும், எத்தனை பெட்ரூம் வேணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வாஸ்து பிரகாரம் எங்கெங்கே வைக்கணும், கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் எத்தனை வைக்கணுங்கிறத முடிவு பண்ணி ஒரு வரைபடமாக கொடுப்பாரு. இவரை நம்ம எப்படி செலக்ட் பண்ணோம்னா கேள்விகள் மூலமாக தான். இவர்கிட்ட கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் எத்தனை அடி சந்தை விடணும், எத்தனை அடி ஃப்ரண்ட் போர்ஷன் விடணும், ரியர் போர்ஷனில் எத்தனை அடி நம்ம கேப் விடணும், இந்த விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது உண்மையான ஒரு வாட்டி நீங்கள் நெட்டில் அனலைஸும் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து பிரகாரம் ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாராங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர். ஆர்கிடெக்ட் எப்படி நம்ம வீட்டுக்கு அமைப்பு கொடுக்குறாரோ அதே மாதிரி இவர் நம்ம வீட்டுக்கு வலிமையை கொடுக்குறாரு. எப்படின்னா, இவர் தான் நம்ம வீட்டில் போஸ்ட் எங்கே வரணும், காலம், பீம், ஸ்லாபு, அதோட சைஸு, திக்னஸ் எல்லாம் எவ்வளோ போடணுங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு வரைபடமாக நம்மக்கிட்ட கொடுப்பாரு. இவரை நாம் எப்படி சூஸ் பண்ணணும்னா, அவர் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறத பொறுத்து தான். அவர் நம்மக்கிட்ட ஃப்யூச்சரில் எதுவும் பிளானில் சேஞ்சஸ் இருக்குமா, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் என்னென்ன சூஸ் பண்ண போகிறோம், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அனலைஸ் பண்ண முடியும். இந்த விஷயங்கள் எதுவுமே கேட்காம வெறும் பிளானை மட்டும் வச்சுக்கிட்டு அவர் ஒரு டிராயிங் கொடுத்தாருன்னா அவர் எந்த ஒரு அனலைஸுமே பண்ணலைங்கிறது தான் அர்த்தம். அடுத்தது எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர். இவரோட பங்களிப்பு ஒரு வீடு கட்டுறதுல ரொம்ப அதிகம். காரணம் என்னென்னா, இவர் ஆர்கிடெக்ட், ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர், இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற டிராயிங்கை ஒரு வீடாக மாற்றி நம்மகிட்ட கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் லேபர்ஸ் அண்டு கிளைண்ட், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மீடியேட்டராக இருப்பார். இவரை நாம் எப்படி சூஸ் பண்ணுறதுன்னா, முன் அனுபவம் உள்ளவராக இருந்தால் இவர் கட்டி ஒரு 5 வருஷம் ஆன பில்டிங்கை போய் பாருங்கள். அங்கே உள்ள ஓனர்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வீடு கட்டி ஒரு 2 வருஷம் கழித்து தான் அதில் உள்ள மறைமுகமான பிரச்சனைகள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இதுவே முன் அனுபவம் இல்லாதவராக இருந்தால் அவர்னால் அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அவரால் மேனேஜ் பண்ண முடியுமான்னு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கலாக சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுபோக கொத்தனார், சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க, கம்பி கட்டுறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறப்ப அவங்க ஒர்க் பண்ணுற விதத்தை வச்சு தான் அவங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியானவங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.